ஸ்னோரிங் வந்து ரொம்ப அதிகமே இருந்தால் நம்ம வந்து ஃபஸ்ட்டு திங்க் பண்ண வேண்டிய டிசீஸ் பார்க்கும்போது வந்து அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்னியா. யூஸ்வலாக நம்ம இதில் வந்து ஸ்னோரிங் வந்து டிப் ஆஃப் தி ஐஸ்பர்க் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ யாராவது வந்து ஓவர் வெயிட்டாக இருக்கீங்க, உங்களோட ஸ்னோரிங் வந்து அதிகமாகுது, உங்கள் பார்ட்னருக்கு வந்து அது டிஸ்டர்பிங்காக இருக்குது, அட் த சேம் டைம் வந்து டீப் ஸ்லீப் உங்களால் போக முடியல, டே டைமில் எக்ஸசிவாக நீங்கள் ஸ்லீப்பியாக ஃபீல் பண்ணுறீங்க, உங்களோட கான்சன்ட்ரேஷன் இதெல்லாம் அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னா வந்து உங்களுக்கு மோஸ்ட் ப்ராபப்லி யூ மே பி ஹேவிங் அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்னியா. ஸோ நீங்கள் ஒரு ஸ்லீப் ஸ்பெஷலிஸ்ட்டு பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு லெவல் 1 இல்லை லெவல் 3 ஸ்லீப் ஸ்டடி பண்ணணும். ஸோ அதை பண்ணும்போது இந்த டயக்னோசிஸ் வந்து கன்ஃபார்ம் ஆகும். ஸோ இதை கன்ஃபார்ம் பண்ணப்போ தான் நம்ம மேனேஜ்மெண்ட் அப்படின்னு பார்த்தோன்னா ஒன்று வந்து லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன், அது வந்து வெயிட் ரிடக்ஷன், அதுபோல் ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் ப்ராக்டிசஸ் இருக்குது. ரொம்ப சிவியராக இருந்தால் நம்ம வந்து ஆட்டோபேப் ஒரு சிபேப் மிஷின் வந்து யூஸ் பண்ணலாம்.